செட்டிநாட்டு முட்டை குழம்பு செய்யும் முறை. வீட்டிற்கேற்ப தேவையான முட்டைகளை எடுத்து வேக வைத்து தோலுரித்து கொள்ளவும். தக்காளியை பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். அடுத்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு தவிர அரைக்க சின்ன வெங்காயம், தனியா, மிளகு, சீரகம், வெந்தயம், மிளகாய் வற்றல், சோம்பு, பட்டை, கிராம்பு, தேங்காய் விழுது, கருவேப்பிலை இவற்றை தணலில் ஒவ்வொன்றாக தனித்தனியே லேசாக வறுத்து கொள்ளவும். வெங்காயம், இஞ்சி, பூண்டை வானிலையில் சிறிதளவு எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் அதில் போட்டு வதக்கி கொள்ள வேண்டும். பின் வறுத்து வைத்துள்ள பொருட்கள் அனைத்தையும் வெங்காயம், இஞ்சி, பூண்டுடன் சேர்த்து மை போல் அரைத்து கொள்ளவும். கடைசியாக அடுப்பில் வாணலியில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, கருவேப்பிலை தாளித்து தக்காளியை போட்டு வதக்கவும். தக்காளி கூழாக வதங்கியதும் அரைத்து வைத்துள்ள மசாலாவை போட்டு பெரட்டி வதக்கவும். 1 டம்ளர் தண்ணீர் விட்டு கொதிக்க விடவும். குழம்பு கொதி வந்ததும் தேங்காய் விழுது சேர்த்து மேலும் கொதிக்க விடவும். 2 நிமிடங்கள் கொதித்ததும் வேக வைத்துள்ள முட்டைகளை இரு பக்கம்